Hello everyone, welcome back to AOB with Annalakshmi Kilan. இன்னைக்கு பார்க்கிறது ரொம்ப சிம்பிளான vlog பட் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் நம்புறேன். இன்னைக்கு 26 ஜனவரி ரிபப்ளிக் டே. ஸோ ரிபப்ளிக் டே பேரேட் வந்து டிவியில் பார்த்துட்டு எனக்கு வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் குக் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் கொஞ்சம் டிப்ஸ் இதுலேருந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் ரிபப்ளிக் டே பேரேட் பார்க்க பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த தடவை ரிபப்ளிக் டே ஒரு ½ அன் ஹவர் லேட்டாக தான் ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் தூர்தர்ஷனில் பார்க்குறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தூர்தர்ஷனில் அவ்வளோ கிளாரிட்டி இல்லைங்க. நரேந்திர மோடிஜின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் லிங்க்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அவ்வளோ கிளியராக இருந்தது. முடிஞ்ச அதை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். நம்மளோட பேரட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பைனாப்பிள் கட் பண்ணுறதுக்கு இது ஒரு சிம்பிள் டிப். அதை நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வாழைக்காக்கு சைடில் வந்து தோல் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் பைனாப்பிள் சர்க்கிளாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக பண்ணுறப்போ நான் சாலட்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சுப்பேன். இல்லை ஸ்ட்ரைட்டாகவே ஒரு சுகர் சிரப்புக்குள்ளே போடுறதுக்கும் எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணிப்பேன். எனக்கு ரொம்ப ஷாக் ஆனது வந்து இந்த பப்பாயா தான். நாட்டு பழம்னு நினச்சி வாங்கிட்டா உள்ளுக்குள்ளே ஒரு விதை கிடையாது. சந்தோஷப்பட்டேன். வெளியில வரவே மொத்தம் 5 சீடு தான் ஒரு பப்பாயா. என்கிட்ட நிறைய லெமன் இருந்தது. அதையும் வந்து ஸ்டோர் பண்ணுற ப்ராசஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ அதை கட் பண்ணி அதோட ஜூஸஸ் மாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கோம். ரிபப்ளிக் டே பேரட் பார்க்குறது வந்து எங்களுக்கு அவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட். ஏன்னா அந்த டைம் மட்டும்தான் நாங்கள் எங்கள் அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்பா ஒரு ஏர்ஃபோர்ஸ் பர்சன் அப்படின்றதுனாலையும் அவர் ஏற்கனவே இந்த மாதிரி பேரட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனாலையும் அவருக்கும் வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. இன்னொன்று, பக்கத்தில் உட்காந்து நாங்கள் நைன் கேட்டுகிட்டே இருப்போம், அப்பா இது என்ன இது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, அந்த வார்ஃபேர்ஸ் எதெல்லாம் புதுசாக வந்து இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க அதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு காமிப்பாங்க. நல்ல பயங்கர சந்தோஷமாக பெருமையாக காமிக்கிற ஒரு டைம் இது அப்படின்னு காமிப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டான்ஸ் ப்ரொசஷன் தான். எங்களோட அப்பாவுக்கு வந்து பாங்க்ரா டான்ஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும். எப்போல்லாம் வந்து இந்த துணியெல்லாம் மடிக்கிறப்போ கையில் டவல் கிடச்சா உடனே ஒரு டர்பன் ஒன்று கட்டி விட்டுட்டு நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து ஆடுவோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. பாங்க்ரா டான்ஸ் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துடும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் அதெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமாக உங்களுக்கு லெமன் கிடச்சதுன்னா நீங்கள் எப்படி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் எனக்கு ஊறுகாலாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சேன்னா இந்த மாதிரி லெமன் ஜூஸஸ் எடுத்து ஐஸ் ட்ரேஸில் போட்டு க்யூப்ஸாக ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதுவுமே அப்படியே இருக்கும், அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறாத இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, நம்ம இந்த லெமனை எடுத்து யூஸ் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா அதை கட் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி அப்படிலாம் கொஞ்சம் யோசிக்கிறப்போ கொஞ்சம் பேக் அடிப்போம். பட் இந்த மாதிரி க்யூப்ஸ் இருக்கிறப்போ ரொம்ப சிம்பிள். ஒரு டம்ளர் தண்ணியில் நமக்கு சின்ன பீஸ் நீங்கள் போட்டிங்கனாலே போதும், கிட்டத்தட்ட ஒரு அரை லெமனோட ஜூஸ் வந்து அந்த குட்டி பீசஸில் இருக்கும். ஸோ அதை எடுத்து போட்டு நீங்கள் உங்களோட குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி நீங்கள் ஜூஸஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தனியாகவும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா இது மார்னிங் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியில் போட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த லெமன் ஜூஸில் 1:4 ரேஷியோவில் நீங்கள் சுகர் சிரப், அந்த வெள்ளை சர்க்கரையை வந்து சிரப் பண்ணி அதை ஆறின பிறகு நீங்கள் இந்த லெமன் ஜூஸோடு சேர்த்து வச்சிட்டிங்கன்னா இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ஸ்குவாஷ். நீங்கள் எப்போ வேணாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸ்ட்ரெயிட்டாக தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம நன்னாரி சர்பத்லாம் கலக்கும்ல அந்த மாதிரி செய்யலாம். எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அந்த வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இது வெள்ளை பாகு போடுறேன். இது பானக்கு மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்கும், பட் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வெல்லம் வந்து நல்ல சோர்ஸ் ஆஃப் அயன். நீங்கள் எப்போ நீங்கள் அயன் எடுத்தாலும் அது கூட வந்து விட்டமின் சி எடுக்கிறப்போ அயன் உடம்புல அப்படியே அப்சர்வ் ஆகும். இல்லைனா நீங்கள் எவ்வளோ அயன் எடுத்தாலும் நீங்கள் உள்ளே அப்சர்வ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. அதை என்ன சொல்கிறது, அது அப்சர்வ் பண்ணுற அந்த குவான்டிட்டி வந்து கம்மி அப்சர்வ் ஆகும். நீங்கள் விட்டமின் சியோட சேர்த்து எடுக்கிறப்போ அப்படியே வந்து உடம்புல சேரும். அதனால தான் நம்மளோட மீல்ஸில் நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு லெமன் ஊறுகாய் வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் லாஸ்ட்டாக ஒரு லெமன் ஊறுகாய் சாப்பிட்றப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த அயன் வந்து உள்ளுக்குள்ளே போகும். ஜாகரி வந்து நல்ல சோர்ஸ் ஆஃப் அயன், அது உள்ளுக்குள்ள அப்படியே சேரணும் அப்படின்றப்போ கொஞ்சம் லெமன் சேர்த்தா நல்லது தான். அதனால பானக்கு மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த தோல் வந்து வேஸ்ட் ஆகவே இல்லை. அந்த தோல் எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறேன். அதில் இருக்க விதையெல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த தோலை வந்து காய வச்சு ஃபேஸ் மாஸ்க் பண்ணுறதுக்காக காய வச்சிட்ருக்கேன். இது நார்மலாக நீங்கள் வீட்டில் ஒரு 2 லெமன் 3 லெமன் பிழிஞ்சா கூட அதை காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த பவுடர் நீங்கள் முகத்துக்கு போட வேணாம். கூட கடலை மாவோ இல்லை கொஞ்சமாக தேனும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லாயிருக்கும். அது நல்ல ஒரு கிளென்சர் அந்த லெமனோட அந்த செஸ்ட்டு. ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு டீடியஸ் ப்ராசஸ் தான், ஆனால் தெரியல. ரிப்பப்ளிக் டே பேரட் பார்த்துட்டே பண்ணுறப்போ ரொம்ப இல்லை அப்படி மயிர் கூச்சரியும் ஒரு தருணம் அப்படின்னு சொன்னோன்னா நிச்சயமாக இந்த அமர் ஜவான் டைம் தான். இதை நான் செகண்ட் டைம் வந்து நரேந்திர மோடிஜியோட அந்த சேனலில் நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் இவங்க எல்லாருமே டர்பன் போட்டிருக்காங்க? நம்ம அந்த பேட்ரியாட்டிக் ஃபீலை வந்து எக்ஸாக்டாக வெளியில் அப்படியே புழிஞ்சு எடுத்து கொண்டு வர மொமெண்ட் அப்படின்னு சொன்னால் இந்த அமர் ஜவான் மொமெண்ட். நம்ம குழந்தைங்க அத்தனை பேத்துக்கும் தெரியணும் எதுக்காக யாரெல்லாம் நமக்காக வேலை பார்த்துட்ருக்காங்க, நம்மளோட நாட்டினுடைய பாதுகாப்பு வந்து எந்த அளவுக்கு பலப்படுத்திகிட்டே வர்றாங்க, என்ன எவ்வளோ தூரம் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு. இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப புத்திசாலி, எங்கெங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியறதுக்கு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான மூமெண்ட் இந்த மாதிரி ரிப்பப்ளிக் டே பேரட் உங்கள் குழந்தைங்க கூட பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தா கூட தயவு செஞ்சு போய் அந்த நரேந்திர மோடிஜி அப்படின்ற அந்த யூடியூப் லிங்க்கில் இது ஸ்டோர் ஆகியிருக்கும், போய் பாருங்கள். ஸோ இன் பிட்வீன் இந்த லெமன் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஆரஞ்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாத்தையும் எடுத்து காய வைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். சாரி, லெமன் ஜஸ்ட் இல்லைங்க, லெமன் பீல். அதெல்லாம் எடுத்து காய வச்சுருக்கேன். நிழல் காய்ச்சலாகவே நீங்கள் காய வைங்க. ஸோ இப்போ எனக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அதுக்காக. ஸோ டிவி பார்த்த மாதிரியும் ஆச்சு, நம்மளோட வேலை முடிஞ்ச மாதிரியும் ஆச்சு. ஸோ இதுக்காக உட்காந்து தனியாக உட்காந்தோன்னா நிச்சயமாக பண்ண முடியாது இல்லையா, அதனால பேரலாக இந்த ஒர்க்கும் பண்ணியாச்சு. வழக்கமாகவே தரையில் உட்காந்து காய் வெட்டணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா கீழே பேப்பர் போட்டுப்பீங்க. இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கட் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு டபுள் லேயர் பேப்பர் போட்டுக்கோங்க. ஏன்னா அது எந்த கைண்ட் ஆஃப் ஃப்ளோரிங்காக இருந்தாலும், வெட்ரிஃபைட் மார்பிள் இல்லை கிரானைட்டாக இருந்தால் கூட அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்டோட அந்த சாறு பட்டுச்சுன்னா அங்கே வெள்ளை வெள்ளையாக பேச்சஸ் வந்துடும். அது நீங்கள் ரொம்ப நாள் ஆகும் அது போகிறதுக்கு. நீங்கள் ஒரு டபுள் லேயர் பேப்பர் போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுறப்ப தான் உங்களோட ஃப்ளோர் வந்து ப்ரொடெக்ட் ஆகும். ஸோ இது வந்து நான் வழக்கமாக ஃபாலோ பண்ணுற ஒரு டிப் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ லஞ்ச் வந்து ஒரு சிம்பிளான ஒரு எக் கறி.
ஸோ ஆஃப்டர் லஞ்ச் பானக்கம். பானக்கம் வந்து தி பெஸ்ட்டு பீவரேஜ் இன் திஸ் வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்டியான ஒரு பீவரேஜ். இப்போ இந்த காலத்து குழந்தைங்களுக்கு அது பிடிக்குமா அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு தடவையும் இந்த திருவிழா அப்புறம் ஏதாவது ஊரில் வந்து விசேஷம் அப்படின்னா பானக்கம் தான் முதல்ல கலந்து கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தான் நான் கையில் சும்மா கண்மதிப்பாக போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான் இவ்வளோ தண்ணிக்கு. உங்களுக்கு ரொம்ப புளிப்பாக இருந்தது, உங்களுக்கு லெமன் ரொம்ப புளிப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பாகு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இது. ஸோ 1:4 ரேஷியோவில் நீங்கள் ஜூஸும் அந்த ஜாகரி சிரப்பும் கலந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ ஈவினிங் ஒரு சிம்பிள் கேக் ரெசிபி. ஆஃப்டர் பொங்கல் எனக்கு கேக் ஆர்டர்ஸ் எதுவுமே வரல. அதனால் கேக் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸே கிடைக்கல. என் டாக்டர் ப்ரௌனின்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால இந்த சிம்பிள் மக் கேக் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதுதான் எங்கள் சேனலோட ஃபஸ்ட்டு ரெசிபி. நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதை முடிஞ்ச அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன். அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ரெசிபி. ஸோ இது வந்து மைக்ரோவேவில் பண்ணக்கூடிய ஒரு 2 minutes கப் கேக். இதுக்கும் ரெகுலர் கன்வென்ஷன் மோடில் நீங்கள் பண்ணுற கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நீங்கள் மைக்ரோவேவில் பண்ணிங்கன்னா உடனே சாப்பிட்றணும், உடனே கன்சியூம் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. இல்லைன்னா ஒரு மாதிரி ரப்பரியாக இருக்கும். ஸோ ஒரு ஈவினிங்கில் இம்மீடியட்டாக சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு கப் கேக். ஆனால் நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு 2 or 3 days ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ணுன்னா நீங்கள் கன்வென்ஷன் மோடில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். இப்போ நான் ஒரு 3 minutes வச்சுருக்கேன். கொஞ்சம் ஈவினிங் இப்போ தான் என்னோட சின்ன பால்கனி கார்டனில் விசிட் பண்ணேன். ரொம்ப நாளாச்சு இதை கேர் பண்ணி. ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்னென்னா, மறுபடியும் என்னோட மதர் ஆஃப் 1000 முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் ஃபுல்லும் போயிடுச்சு. அந்த மதர் செடியே வந்து மொத்தமாக போயிடுச்சு. அதுலேருந்து விழுந்த குட்டி செடிங்கள்லாம் இப்போ வளர்ந்து இப்போ அதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக அந்த மதர் ஆஃப் 1000ஓட குட்டி குட்டி கண்ணாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு என்னோட தோட்டத்தை நான் பார்த்துனா கேர் எடுத்தேன். இதெல்லாம் கொஞ்சம் நெளிச்சிட்டு வந்திருக்காரு. ஒரு சைடு மாதிரி சைடில் வந்திருக்காரு. நம்ம மார்னிங் வாஷ் பண்ணோம் இல்லையா, அந்த எலுமிச்சை தோல் அதுக்குள்ளேருந்து கிடச்ச விதைங்க இது எல்லாத்தையும் இந்த தண்ணி நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, நம்ம காலில் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டு இந்த லெமன் பீல் போட்டு நம்ம கால் வச்சுப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த விதைகளை எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் நான் யூஸ் பண்ணுறேன், என்னோட தோட்டத்தில் போடுறேன். செடி வந்து கொண்டு போய் அம்மா வீட்டில் கொடுத்துடலாம், வந்துடும். வளர்ந்துருன்றதுக்கு ப்ரூஃப் இதுதான். நம்ம வீட்லேயே ஒரு எலுமிச்சம்பழம் மரம் வரும் என் கையினால அப்படின்றதுக்கு ஒரே ப்ரூஃப் இதுதான். ஸோ அதனால இதுலேருந்து ஒரு 5 வராது, ஒரு 5 செடி, ஒரு 100 சைடில் 100 விதைகள் போட்டாலே கனவுகள் கண்டானே. எனக்கு அந்த லைன் பர்டிகுலர் ரொம்ப பிடிக்கும். இதுல இருந்து ஒரு 5 நிறையலாம் ஆசைப்படவே இல்லை, 5 செடி தான் ப்ளீஸ். கேக்மா போலாம். சாக்லேட் சாஸ் எதுவும் இருக்கா? இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ள இருக்கு. ஹர்ஷீஸ் காலி, ஹர்ஷீஸ் காலி, நட்டல்லா காலி, எல்லாம் காலினா யார் காலி? நீ தானே பண்ற வேலை, நானும் சாப்பிட்றேன். எது வாங்கி வச்சாலும் அது ஒரு நாள் தாங்க மாட்டேங்குது. நட்டல்லாம் என்ன பாவம் பண்ணிச்சோ தெரியல. அது நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து உட்காந்து நிமிஷம் காலி டப்பா உட்காந்து. ஓகே, இட்ஸ் டைம் டு கோ. ஸோ காஃபி அண்ட் கப் கேக் ரெடி. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச அல்டிமேட்டான காம்பினேஷன் வந்து காஃபி அண்ட் பஜ்ஜி ஆர் காஃபி அண்ட் வடை. இது என்னோட டாட்டரோட ஃபேவரெட், இது காஃபி அண்ட் கப் கேக்ஸ். காஃபி வில் போறா. ஐயோ, நல்லா இருக்குதா?
முன்னாடி என் காஃபில பண்ணுறீங்களா? உன் காஃபில நான் தருவேன். பாருங்க இப்படி சாப்பிட்டு பாருங்க. மோக்கான ஒரு தனி கேட்டகரியே இருக்கு காஃபில. சாக்லேட் காஃபி மிக்ஸ் பண்ணி. என்ன நீங்க எப்பதான் வர போறீங்க? இது நல்லா இருக்கு. சிப்ஸ் பெர்ஃபெக்ட்டா இருக்கு. மெல்ட் ஆயிட்டு நல்லா இருக்குல்ல. மேக்ஸிமம் மெல்ட் ஆயிட்டு. பேக்கர்ஸோட தான். காஃபி தனியா என்ஜாய் பண்ணலாம். பாபா தாரு. பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் மாத்திரம்தான் உங்கள் குழந்தைங்க கூட நீங்கள் வாழ்கிறதுக்கான ரொம்ப சூப்பரான ரொம்ப ட்ரிக்கியான வேன்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கும் எங்கள் அப்பா கிடையாது, ஆனால் எங்கள் அப்பா கூட வாழ்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குறது வந்து இந்த ரிப்பப்ளிக் டே தான். நிச்சயமாக இன்றைக்கும் இளையராஜாவோட மியூசிக் ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு டென்ஷன் ஃப்ரீ லைஃப்பில் வாழ்ந்தப்போ அந்த மியூசிக் நமக்குள்ள அவ்வளோ அழகான இம்பாக்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா கூட இருக்கிற அந்த பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னா லைஃப் லாங் அவங்களோட மெமரிஸில் நீங்கள் இருக்கலாம். கொஞ்சம் பேராசை தான் இருந்தாலும் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நிச்சயமாக இந்த vlog உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ்.